தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகரா இருக்கும் சூர்யா நேருக்கு நேர் படத்தின் மூலமா சினிமாவுல அறிமுகமானாரு. இந்த படத்துக்கு அப்புறம் இவர் நடிச்ச சில படங்கள் தொடர்ச்சியா தோல்வி அடைஞ்ச நிலையில தன்னோட முயற்சியாலையும் சிறப்பான நடிப்பாலையும் அடுத்தடுத்த வெற்றி படங்களையும் கொடுத்திருந்தாரு. இவரோட திரையுலக வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தின படம்னா அது பாலா இயக்கத்துல வெளியான நந்தா படம் தான். இந்த படத்தோட ஹிட்டுக்கு அப்புறம் இவர் நடிச்ச மௌனம் பேசியதே, உன்னை நினைத்து, காக்க காக்க உள்ளிட்ட படங்கள் இவருக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டையும் கொடுத்துச்சு. காக்க காக்க படத்துல சூர்யாவுக்கு ஜோடியா ஜோதிகா நடிச்சிருந்தாங்க. அந்த சமயம் இவங்க 2 பேருக்குள்ளேயும் காதல் ஏற்பட இருவரும் பெற்றோர்கள் சம்மதத்தோடு கடந்த 2006ஆம் ஆண்டு கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த காதல் ஜோடிக்கு தியாங்கிற மகளும் தேவ்ங்கிற மகனும் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஜோடி தங்களோட குழந்தைகளோடு மும்பையிலையும் செட்டில் ஆயிருக்காங்க. மும்பையில செட்டில் ஆனதுக்கு அப்புறம் ஜோதிகா தொடர்ந்து பாலிவுட் படங்கள்ல நடிக்கிறதுல கவனம் செலுத்திட்டு வராங்க. அந்த வகையில இவங்க நடிச்ச சைத்தான் படம் இந்த ஆண்டு வெளியாகுச்சு. இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பும் கிடைச்சது. அதே போல சூர்யாவும் இப்போ பாலிவுட் படத்துல நடிக்க கமிட் ஆகி இருக்கிறதா சொல்றாங்க. சூர்யா என்னதான் பாலிவுட் பக்கம் போனாலும் தமிழ் படங்களுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டும் வராரு. இப்போ இவர் நடிச்சிருக்கும் கங்குவா படம் நவம்பர் 14ஆம் தேதி தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆக இருக்கு. ரீசெண்டா இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவும் நடந்து முடிஞ்சது. இப்போ இந்த படத்துக்கான ப்ரமோஷன் பணிகளும் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சிறுத்தை சிவா இயக்கத்துல உருவான இந்த படத்துல சூர்யாவோட இணைஞ்சு திஷா பதானி, பாபி தியோல் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. சூர்யாவோட கரியர்ல அதிக பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் 2000 கோடி வரை வசூலாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்துல உருவாகும் ஒரு படத்திலையும் சூர்யா நடிக்க இருக்காரு. இந்த படத்தோட அறிவிப்பும் ரீசெண்டா தான் வெளியாகுச்சு. இப்படியான நிலையில சூர்யா ஜோதிகா ஜோடி தன்னோட குழந்தைகளோடு மும்பைல தீபாவளி பண்டிகையை கொண்டாடி இருக்கிறாங்க. பொதுவாகவே இந்த ஜோடி தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்களை சென்னையில உள்ள தங்களோட பெற்றோர் இல்லத்துல கொண்டாடுறத வழக்கமா வச்சிருந்தாங்க. ஆனா இந்த முறை மும்பைல கொண்டாடினதா சொல்றது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சினி மாடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.